ஹாப்பி மார்னிங். அன்றைக்கி ஏர்லியராக எழுந்திரிச்சு கோலம் போட்டுட்டு செடிங்களுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே நேராக கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கூடலழகர் பெருமாள் கோயில் தான் போனோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த கோயிலுக்கு வெளியிலே வந்துட்டு நிறைய இந்த யூடியூபர்ஸ்லாம் நிறைய நின்றுட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் உட்காந்து அதை அப்படியே வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்ட்டு. அப்புறம் வாசு தான் வந்துட்டு கூப்பிட்டாரு, வாப்பா கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு. ஸோ பூஜைக்கு மாலை இதெல்லாம் பூவெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயாச்சு. பெருசாக கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ சாமி தரிசனம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லபடியாக நம்ம எல்லோரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கணும், எல்லாருக்காகவும் நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி பைபாஸில் இருக்க கௌரி கிருஷ்ணா ஹோட்டல் போயாச்சு. ஏன்னா பயங்கர பசி வேறு. சரி வீட்டில் போய் செஞ்சால் டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் நெய் ரோஸ்ட் ஆர்டர் பண்ணேன். அவர் ஊத்தாப்பம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. ஆனால் அன்றைக்கி எதுக்கு கோயிலுக்கு போனோன்னா அன்றைக்கி எங்களோட ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி.